எங்க இப்பதான் ஒரு இங்கே பாருங்களேன். மொக்கை ஆத்தி என்ன சைஸ் பாருங்க. நான் ஃபர்ஸ்ட் டைம் இத்தான் மொக்கையை பார்க்குறேன். இதுக்கு முன்னாடி நான் நோட் பண்ணியிருக்க மாட்டேன்னு நினைக்கிற மாதிரியே இருக்கு. எங்க போனா இதுக்கு முன்னாடி நான் நோட் பண்ணியிருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். பட் இப்போ பாருங்களேன், இது எவ்வளோ பெரிய ஈயா இருக்குன்னு. தட் ஈட மூமெண்ட் பறந்துட்டான். எங்களே போனேன். இந்த இருக்காப்ல. வா செம்மையா இருக்கு பாருங்க. வெயில் என்ன வெயில் தெரியுமா? இந்தா உச்சக்கட்ட வெயில், ரணக்கொடூர வெயில். ஆத்தாடி ஆத்தா. இது ஷேடோ பாருங்க. நைட்ஸில் ஏத்தாப்புல கட்டட வேலை நடந்துட்டுருக்கு. அதில் ஒரு தம்பி பார்த்துட்டு இருக்காப்புல. அப்படி சேம் மூமெண்ட். எங்கே காணோம் தலைவனை? உங்களே போனேன். ஆக்சுவலி இதில் ஒன்றுமே கிடையாது. சொல்லியிருக்கோம்ல, ஏற்கனவே ஒரு இதில் சொல்லியிருப்போம். சில டைம் ஸ்பில்லே நேற்றுக்கெல்லாம் லைட்டாக கொஞ்சோண்டு இருந்துச்சு, அப்புறம் எல்லாம் போயிடுச்சு. ஃபில் பண்ணல விட்டோம். ஆக்சுவலி இப்போ எதுக்கு தெரியுமா வந்தோம்? இவருங்க அவ்வளோ பண்ணுற வேறு. சரி விடுங்க. இந்த தலைவன் இருக்கு பாருங்களேன். ஏரோப்ளைன் எங்க போறாப்ல எங்க அண்ணுக்கு தெரியல. சவுண்டு மட்டும் இருக்கு. அப்பா இந்த வெயில்ல கண்ணு வேற லெவல். அந்த போறாப்ல. நைஸ். நல்லா இருக்குல்ல மேகங்கள். வாவ் மேகங்கள். லா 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 லா. ஒரு சாயா இந்த மேகம் செம்மையா இருக்குல்ல. இதுவும் வேற லெவலு. இது அப்படி ஒரு மவுண்டன் ஃபார்ம்ல இருக்காப்புல. சரி ஓகே. என்ன சொல்லிட்டு இருந்தேன்? ஆக்சுவலி ஸ்பீக்கிங் நிறைய தடவை இவன் கீழே விழுந்திருக்கான். இந்த செல்லா குட்டி தலைவன் அப்பெல்லாம் தெரில, தூக்கி போட்டுருவோம். ஆனால் இன்னைக்கு தான் திடீர்னு மைண்டுக்குள்ள ஸ்ட்ரைக் ஆச்சு. இப்போ இது கீழே விழுந்துட்டாப்ல, அவ்வளோதான் முடிஞ்சு. சரிங்களா? ஆனா உங்க பாருங்க, இப்போ இவன் ஒரு ஃபார்ம் திஸ் செல்லக்குட்டி ஒரு ஃபார்ம் எடுத்து அதுக்கப்புறம் நம்ம வாய்க்குள்ள போய் சட்னி ஆகி தேங்காய் பூ ஆயிடுச்சு. வா இந்த ஓட்ட வழியா சன்லைட் வருது, நல்லா இருந்துச்சுல. இங்க மறுபடியும் வரமாட்டீங்கன்னா சன் ஹே சன். இந்த ஒரு செகண்ட் நல்லா இருந்துச்சு. சரி ஓகே, லைஃப்ல இப்படிதான். எப்போ திடீர் ஆத்தாடியா தங்கா வருங்க. இவனுக்கு என்ன பயமுறுத்துறதே வேலையா போச்சு. திடீர்னு இங்க இருந்து இறங்கி தட்டு ஓடுறாப்புல பாருங்களேன். இந்த அங்க இருக்கான் பாருங்க, இப்பதான் இருந்தாப்புல. சரி விடுங்க, நல்லா இருக்கட்டும். ஆக்சுவலி திஸ் தலைவன் டேக்ஸ் அ ஃபார்ம் கிடையாது. அது அப்படி க்ரோ ஆகி நமக்கு எவ்வளோ பெரிய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. எஸ் அனில், யா அஃப்கோர்ஸ். ரீசெண்டாக தான் நினச்சிட்டு இருந்தோம், இந்த நமக்கு ஒரு மாதிரி பிஸ்காவா ஆகும்போது, ஒரு மாதிரி நொந்து குந்து அப்படிலாம் இருக்கும்போது பேர்டிஸ் யாராவது வர்றாப்லையான்னு பார்த்தேன். வா ஒரு பட்டர்ஃப்ளை. இங்க பாருங்க. எங்க காணோம். ஆரஞ்சு கலர் பட்டர்ஃப்ளை, ஆரஞ்சு கலர். அப்பயும் இப்படிதான், அப்படியே இங்க வந்துட்டு அப்படியே பறந்து அவங்கிட்டு போனாப்புல ஒரு ஊரா. என்னால முடிஞ்ச அளவுக்கு என் கண்ணு வழியா பார்த்தேன், அப்புறம் கண்ணு தெரியல. அதனால விட்டுண்டோ. இப்ப நான் என்ன சொல்லிட்டு இருந்தேன்? இந்த சவுண்ட்ஸ் பாருங்களேன். எஸ் அஃப்கோர்ஸ் நீங்க தான். இப்போ பேர்டிஸோ அணிலோ அவங்க என்ன பேசுறாங்கன்னு நிஜமாலே எனக்கு புரியல, எனக்கு தெரியல. ஆனா நம்ம ஒரு மாதிரி புஸ்காவா இருக்கும் பொழுது வாவ் செம அங்கிட்டு போறாப்புல. சாரி
ஆக்சுவலி ஸ்பீக்கிங் மாடியே காட்டுறதுக்கே இது அது அது தெரில, வீடோ மாடியோ நமக்கு அது செட் ஆகாதா. காட்டினதுக்கப்போ யோசிப்பேன் ஐயோ காமிச்சிட்டோமேன்னு சொல்லிட்டு. பட் ஆனால் அந்த பட்டர்ஃபில்லானா ஐம் பீயிங் ஹானஸ்ட்னு கிடையாது, தெரில. அந்த கம்ஃபர்டபிலிட்டி பேட்டர்ன் இருக்கும் பார்த்தீங்களா, ஒவ்வொரு சிலருக்கு அவங்க பிளாக்ல அவங்களே கட்டுறாங்க, வீடை கட்டுறாங்க, பிளா பிளா பிளா. பட் இது நான் அவங்களெல்லாம் அந்நியமாக நினைக்கிறேன். அந்நியம்னு கிடையாது, உங்களெல்லாம் நான் இதாக நினைக்கிறேன் அப்படி கிடையாது. பாடி வந்துட்டான் அப்படி கிடையாது. பட் அது ஒரு சாரி சில விஷயங்கள் செட் ஆகாதுல்ல, அந்த மாதிரி தான். பாருங்களேன், இப்போ இந்த பேர்டி, அதுக்கப்புறம் இங்கே அணில் குட்டிலாம் இருக்காங்கல்ல, அவங்களோட சவுண்ட்ஸ் எல்லாம் நமக்கு ஜிஸ்கா புஸ்கா இவ்வளோ நேரம் பேர்டிஸ் வந்துட்டு காணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ வந்துட்டான் பார்த்தீங்களா நமக்காக லவங்கி செல்குட்டிமா. அப்போது பேர்டிஸோட சவுண்ட்ஸு சில டைம்ஸ் வந்து காக்கா சவுண்ட்லாம் இப்போ அவ்வளோவா, இப்போ நான் உங்கள்கிட்ட பேசும்போது தான் நோட் பண்ணுறேன், காக்கா சவுண்டே இப்போல்லாம் கேட்கறது கிடையாது. பட் ஆனால் குயில் நினைக்கிறோம் தெரில, அவங்களோட சவுண்ட்ஸ் எல்லாம் கேட்கும். அப்புறம் அந்த அணில் குட்டியோட சவுண்ட்ஸ் கேட்கும். குட்டி குட்டி பேர்டிஸ் வந்துட்டு வருவாப்புல. அப்போ அவங்க சவுண்ட்ஸ் எல்லாம் கேட்கும் போது என்ன பேசுறாங்கன்னு அதான் நம்ம யோசிச்சோம், என்ன பேசுறாங்கன்னு புரியலை. ஆனால் நல்லா இருக்கும். நம்ம ஒரு மாதிரி டிஸ்கா புஸ்காவாயிட்டோம், நம்ம ஒரு மாதிரி கொஞ்சம் ஒரு டல் ஃபேஸில் இருக்கும், இல்லை ஏதோ ஒரு சின்ன விஷயம் இதாக இருக்குது, இல்லைன்னா வந்துட்டு இப்போ இலையே விழுந்து நம்ம சொபா அப்படின்னு ஆகி அதுக்கப்புறம் மறுபடியும் திரும்ப டைம் அப்படின்னு சொல்லிட்டு இலை விழுகும் போது இட் டிபெண்ட்ஸ் அப்பான் ஆர் மூட், ரைட்? எப்பயுமே இப்படி இதாக இருக்கும்னு கிடையாது. நல்லா இருக்கு பாருங்களேன் இந்த ஷேடோ பட்டு, இப்படிலாம் கிடையாது. இப்போ இது உங்களுக்கு சொல்றதுக்காக எடுத்துருக்கோன்னு கிடையாது, ஜஸ்ட் ஏதோ இது. பட் இந்த இடத்துல பாருங்க, இப்படிதான் இருக்கு. ஸோ அப்படி காட்டுறோங்கிறதுக்காக அது நீட்டாகவே தான் இருக்கும்னு அவசியம் கிடையாது. இந்த பாருங்க எப்படி இருக்கீங்கலாம், இதுதான். ஸோ ரியல், அவ்வளோதான். ஸோ எனக்கு என்ன தோணுச்சுன்னா, பேர்டிஸ் என்ன பேசுகிறாங்க இல்லை அணில் குட்டி என்ன இது பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியல. மேபி அவங்க ஐயோ பாவம் பாப்போம் தெரில, நான் கவனிச்சேன். பட் ஆனால் போய் பார்க்குறதுக்குள்ள அவங்க வண்டியில் போயிட்டாங்க. நல்லா இருக்கட்டும். நான் என்ன சொல்லிட்டு இருந்தேன், ஆமாம் அவங்க மேபி இப்போ இந்த பாப்பு யாரோ கத்துனாங்க இல்லை அழுதாங்களா, அது மாதிரி மேபி அவங்க சாப்பாடு கிடைக்கலன்னு கூட அவங்க ஃபீல் பண்ணிட்டு இருக்கலாம், இல்லை அவங்க லவுட் ஒன் தவறிக்கலாம்னு சொல்லிட்டு அவங்க இது பண்ணிருக்கலாம், எனக்கு தெரியல. இல்லை பார்த்தீங்களா, அப்போது இதா பாருங்களேன் அப்படி கொச்சன்னு இருக்கு பாருங்க. இப்படி ஏதாவது ஒரு இதில் அவங்க மாட்டிருக்கலாம், அதுக்கு கத்தலாம், எதுனாலும் இருக்கலாம். ஆனால் எனக்கு தெரியல. பட் அவங்க சவுண்ட்ஸ் நமக்கு ஹீலிங்காக இருக்கு. அதை வச்சு கருத்துலாம் நான் ஃப்ரேம் பண்ண விரும்பல. ஆனால் பாருங்களேன், கேட்கும் போதே ஒரு நிறைவு. எஸ் செல்லம், உங்களை தான் சொல்லிட்டு இருக்கோம். இப்போ அது பார்க்க அழகா இருக்கு. ஆனால் இலையா கீழே விழுந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், சில டைம்ஸ் எனக்கும், சில டைம்ஸ் இல்லை நிறைய டைம்ஸ் போங்க அப்படின்னு ஆகும். உண்மைதான். ஆமாம், இப்போ இதுதானே சொல்லிட்டு இருந்தோம். இப்போ நான் நிறைய டைம்ஸ் நோட் பண்ணாமல் விட்டுருக்கோம். பட் ஆனால் நம்ம வளர்ந்ததுக்கப்புறம் நமக்கு அவ்வளோ விஷயங்கள் தர்றாப்புல, வேற லெவல் விஷயம். எனக்கு சரி இது முழு இதை நம்ம நாராக எடுத்தோம்னா உள்ள தேங்காய் இருக்கும், இதுக்குள்ளே என்ன இருக்காப்புல அப்படின்னு பார்க்கலாம் அப்படின்னு தோணுச்சு. ஆனால் செம ஸ்ட்ராங்காக இருக்கான் தலைவன், முட்டியலை. இதை பாருங்களேன், அப்போதான் நமக்கு பிரைட்னஸ் நமக்குன்னு காஞ்சு போன தலைவன் இருந்தான் பாருங்க. அப்போதான் பார்த்தா எப்போ வெயில் கண்ணு விரிய மாட்டேங்குது. பாருங்க நாறு உள்ள என்ன இருக்குன்னு தெரியல, செம்ம ஸ்ட்ராங்காக இருக்கு. கல்லை வச்சு உடச்சோம். இப்படி ரொம்ப ஷார்ப்பானதாக வச்சு கீறினோம்னா வரும்னு நினைக்கிறேன். உள்ள என்ன இருக்குன்னு தெரியல, மேபி பொடியதாக இருக்கலாமோ என்ன. இது அவ்வளோதான், அடுத்து போட்டுருவோம். இது நல்ல ஃபார்மில் இருக்கும்போது வீட்டுக்குள்ளே எடுத்துகிட்டு போகிறோம். இது நல்லா பெருசாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன்,
அங்க இருக்கா ஏதாவது இல்ல. மேபி இயர்ஸ் பேக் இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் வச்சு விளக்குமாறு மாதிரி யூஸ் பண்ணியிருந்திருப்பாங்க. இந்த எவல்யூஷன் டைம்லலாம் யோசிச்சு பாருங்களேன். இப்போவே நம்ம இதுல இருந்து குச்சி தான் எடுத்து தான் குச்சி மாதிரி யூஸ் பண்ணுறோம். ஆனால் இது பாருங்களேன், மயில் இறகு மாதிரி இருக்குல்ல. ஆனால் பாங்கம்மா பார்க்குறோம் இயர்ஸ் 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 அந்த எவல்யூஷன் அந்த டைம்லலாம் யோசிச்சு பாருங்க எப்படி இப்படிலாம் இருந்திருக்கும்ட்டு. இது விளக்குமாறு இருந்திருக்கலாம், இதையே வந்து அவங்க ட்ரெஸ்ஸாக கவர் பண்ணி இருந்திருக்கலாம், சொல்ல முடியாதுல்ல. பியூட்டிஃபுல். இந்த பூவெல்லாம் தலையில் வச்சுருந்துருக்கலாம். இது மேபி இது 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 சாப்பிடலாமோன்னு டேஸ்ட் பண்ணி இருந்திருக்கலாம். பைத்தியம் ஆயிடுச்சுல எனக்கு, தெரில. தேங்க்யூ ஸோ மச். இப்போ உங்கள்கிட்ட இது பண்ணும் போது தான் இப்போ இந்த செகண்ட் தான் எனக்கு இந்த விஷயம்லாம் தோணுச்சு. இந்த எவல்யூஷன் டைம்லலாம் இது பண்ணுறது, இல்லை இதை சாப்பிட்ருப்பாங்களோ அப்படி சொல்லிட்டுலாம். ஓகே, அந்த தம்பி பார்க்குறாப்பு. இங்கே பாருங்க, குட்டியாக இருக்கான் சிட்டுக்குருவி. உங்கள் கண்ணுக்கு தெரிஞ்சிருக்கு தெரிலங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு இந்த வீடியோ பார்க்கும்போது பார்க்குறோம். ரொம்ப கோண்டுங்க, ரொம்ப குட்டி ரொம்ப குட்டி ரொம்ப குட்டி ரொம்ப குட்டி. ரொம்ப நாள் முன்னாடி இந்த இடத்துல ஒன்று உட்காந்துருந்தான். அப்போ வந்து அவன் வந்து பறந்துட்டாப்பல. ஆனால் இப்போ ஒரு குட்டிங்க. அப்போ அணில் கத்துனாப்பிலையா இல்லை அந்த குருவி குட்டி கத்துனாப்பிலையான்னு தெரியலையே. கத்துனாப்பிலன்னு சொல்லக்கூடாது, பேசினாங்க. பாருங்களேன், நான் அணில்னு நினச்சிட்டு இருந்தேன். இதுதான் நான் சொல்லியிருக்கேன், எனக்கு எதுன்னே தெரியாது. இன்னொன்று யோசிச்சோம், இவங்கெல்லாம் மறைஞ்சிருந்து இதுக்குள்ளே எங்கே இருக்காங்கன்னு பார்த்தாடி. மறைஞ்சிருந்து எங்கே இருக்காங்கன்னு தெரியல. ஆனால் வந்து அவங்க சவுண்ட்ஸ் வந்து அவ்வளோ ஹீலிங்காக இருக்காப்ல. இல்லை நல்லா இருக்கு பாருங்களேன். இந்த இலை இங்கிட்டு இருக்கிறது ஒரு கலை. ஒரு நிமிஷம், இந்த இலை எனக்கு எப்படி திரும்ப ஜெர்க்காயிடுச்சு இப்போ மேலேருந்து விழுந்தோடனே. ஏத்தாப்புல ஒருத்தர் அவர் சில் பண்ணுறதுக்கு ஸ்மோக் பண்ணிட்டு இருக்காரு. நம்ம போயிடணும். சரி, நல்லா இருக்குல்ல. இந்த கிரீன் ஒரு மாதிரி, இந்த கிரீன் ஒரு மாதிரி, அதே மரம் தான். ஸோ யூனிவர்ஸில் நான் ஜட்ஜ் பண்ணல. அவருக்கு ஒரு இதாக இருக்கணும்னு சொல்லி ஸ்மோக் பண்ணுறாரு. அது ஸ்மோக்கிங்கோ இல்லை அது எந்த விஷயமானாலும் இருக்கலாம். என்னையும் சேர்த்தா சொல்கிறேன். இப்போ என்னோட ஆங்கர் வந்து ஒரு ஜஸ்கா புஸ்கா பண்ணுதுன்னா அப்போ ஐ நீட் டு அக்கார்டிங்லி ஐ நீட் டு ஹேண்டில். ஸோ ஓகே, அதுக்காக நீங்கள் அதை பண்ணாதீங்க இதை பண்ணாதீங்கன்னு சொல்கிறதுக்கு எனக்கு எந்த விதமான ரைட்ஸும் கிடையாது. ஓகே, ஐ ஜஸ்ட் ஃபெல்ட் திஸ் மொமெண்ட். அது மாதிரி யூனிவர்ஸில் எல்லாருமே தான் இருப்பாங்க. இந்த கலரும் இருக்கும், இந்த கலரும் இருக்கும், நடுவில் இது எல்லாமே இருக்கும். காஞ்சி போன தலைவனும் இருப்பாங்க. இப்படி எங்க இருந்தோ இங்க இருந்து வந்து விழுகிற இலை எனக்கு பாத்தின்னு சொல்லி ஜர்க்கு ஃபீலிங் வரலாம். ஜர்க்கு ஃபீலிங் என்னது, ஒரே தும்மல் இருமலா இருக்கும். ஐயோ, நான் சிரிக்கிறேன், நான் வக்கரமா சிரிக்கிறேன் இல்லைங்க, பாவம் தான். நல்லா இருக்கட்டும். அதான் இங்க வந்து ஏதோ ஒரு இதுல மறைஞ்சு இருக்கிற அந்த பேர்டிஸ் அவங்க கண்ணுக்கு தெரிஞ்சு எனக்கு வந்து நான் அவங்கள பார்த்து ஹீல் ஆகிறத விட எங்க ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க யாருன்னு கூட எனக்கு தெரியல. அது என்ன என்ன ஸ்பீஷீஸ்ன்னு கூட எனக்கு தெரியாம நான் ஹீல் ஆகுறேன் பாருங்க. அப்படி கண்டிப்பா உங்களால நிறைய பேர் அவ்வளோ ஆஸ்வாசப்படுறாங்க. அவ்வளோ வந்து நீங்க நினைச்சிருக்கலாம் நீங்க இப்படி ட்ரை ஆயிட்டீங்க அப்படி சொல்லிட்டு, அவ்வளவுதான் அப்படி சொல்லிட்டு. ஆனா உண்மையிலே இந்த ட்ரைனஸ்ல கூட நீங்க அவ்வளோ ஒரு இன்னொருத்தவங்களுக்கு இப்படி ஒரு பிளாசமிங்கான ஒரு லவ்லி டார்லிங்கா இருக்கலாம். ஸோ லவ்ஸ் அண்ட் லவ் அண்ட் பீஸ் நம்ம தலைவன்ல ஆரம்பிச்சு எங்கேயோ போய் அப்படியே வந்து இங்க வந்து நின்றுருக்கு. சரி, ஓகேங்க. லவ்ஸ் அண்ட் லவ் அண்ட் பீஸ்.